பாஜகவின் சமக்கல்வி கையெழுத்த இயக்கத்திற்கு பெருமளவில் தமிழக மக்கள் ஆதரவு அளிக்கின்றனர் என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். பாஜகவின் சமக்கல்வி கையெழுத்த இயக்கத்திற்கு பெருமளவில் தமிழக மக்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர் என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுகவின் 60 ஆண்டு கால பொய் பித்தலாட்டங்களை தமிழக மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டனர் என்றும் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். பாஜகவின் சமக்கல்வி கையெழுத்து இயக்கத்திற்கு பெருமளவில் தமிழக மக்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர் என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம். விவரங்கள். சமக்கல்வி திட்டத்தை முன்வைத்து 3 மொழிகளை படிப்பதற்கு யாரெல்லாம் ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் பாஜக சார்பில் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகின்றது. இணையதளம் வழியிலாகவும் மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்கள் கையெழுத்திடலாம் என்று பாஜக அறிவித்துள்ள நிலையில் ஏராளமானோர் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய ஆதரவை அதற்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அது தொடர்பான காணொலி ஒன்றை பதிவிட்டிருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவின் 60 ஆண்டுகால பொய் பித்தலாட்டங்களை தமிழக மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டு சமக்கல்வி கையெழுத்து இயக்கத்தில் பெருமளவில் ஆதரித்து வருகின்றனர் என்ற தகவலை பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் நாட்டு நடப்பே தெரியாமல் யாரோ எழுதி கொடுப்பதை வைத்து கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கண்களை திறந்து பாருங்கள் முதலமைச்சரே என்று குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, உங்கள் போலி நாடகத்தை நம்பி ஏமாற இது 1960கள் அல்ல, அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான சமமான கல்வி கிடைப்பதை இனியும் உங்களால் தடுக்க முடியாது என்று குறிப்பிட்டு அண்ணாமலை பதிவிட்டிருக்கின்றார். நாக்பூரினுடைய நாசகர திட்டம் என புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் விமர்சித்திருந்த நிலையில் அதை குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், சமமான கல்வி கிடைப்பதை, அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைப்பதை இனியும் உங்களால் தடுக்க முடியாது என்று பதிவு செய்துள்ளார். விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.